வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம இந்த வேலைவாய்ப்பு வீடியோல சதர்ன் ரயில்வேலேருந்து வந்திருக்கக்கூடிய நிரந்தரமான பதவிகளுக்கான அறிவிப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 10th ஐடிஐ 12th முடித்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ வெப்சைட்டில் போய்ட்டு டவுன்லோட் செஞ்சுக்கோங்க. ஸோ அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற இந்த வீடியோக்கு கீழே அதற்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ கைஸ், இந்த வெப்சைட்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சதர்ன் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் செல், சதர்ன் ரயில்வே அண்டு ஐசிஎஃப் ரெக்ரூட்மெண்ட் அகைன்ஸ்ட் ஸ்கவுட்ஸ் அண்டு கைட்ஸ் கோட்டா 2022 to 23 லெவல் 1 and 2. ஸோ விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 நவம்பர் 2022. ஸோ கைஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் சதர்ன் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் செல் சென்னை 6,08,000. ஸோ இங்கிருந்து பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 நவம்பர் 2022. எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சதர்ன் ரயில்வே பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா 14 போஸ்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. லெவல் 2 பார்த்தீங்கன்னா 2 போஸ்ட்டு, லெவல் 1 பார்த்தீங்கன்னா 12 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டிவிஷன்லையும் பார்த்தீங்கன்னா 2 போஸ்ட் வந்து வீதம் வந்து கொடுத்துருக்குறாங்க. சென்னை, திருச்சிராப்பள்ளி, மதுரை, பாலக்காடு, திருவனந்தபுரம், அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா சேலம். ஐசிஎஃப் பார்த்தீங்கன்னா லெவல் 2 பார்த்தீங்கன்னா 1 போஸ்ட்டு, லெவல் 1 பார்த்தீங்கன்னா 2 போஸ்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கவுட்ஸ் அண்டு கைட்ஸ் கோட்டாக்கான ரெக்ரூட்மெண்ட் இது. ஸோ விண்ணப்பிக்கணும்னா பார்த்தீங்கன்னா ஸ்கவுட்ஸ் அண்டு கைட்ஸ் குவாலிஃபிகேஷனும் இருக்கணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் இருக்கணும். அப்போது தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் லெவல் 2 போஸ்ட் நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ் என்டிபிசி இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். லெவல் 2 போஸ்ட் டெக்னீஷியன் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் அப்ரெண்டிஸ் ஐடி வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லெவல் 1 போஸ்ட் பார்த்தீங்கன்னா 10th பாஸ் ஆர் ஐடிஐ ஆர் ஈக்குவலன் ஆர் நேஷனல் அப்ரெண்டிஸ்ஷிப். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 1/1/2023 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா லெவல் 1 பார்த்தீங்கன்னா யூஆருக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 33 வயது கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 36 வயது கொடுத்துருக்குறாங்க. எஸ்சிஎஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 38 வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. லெவல் 2 பொறுத்த வரைக்கும் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா யூஆருக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 30 வயது கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 33 வயது கொடுத்துருக்குறாங்க. எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 35 வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்குங்க. இதற்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ரீட் பண்ணிக்கிடுங்க. எக்ஸாமினேஷனை ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேன் பிடபிள்யூடி ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் டிரான்ஸ்ஜெண்டர் மைனாரிட்டி எக்கனாமிக்கலி பேக்வர்ட் கிளாஸ் ஸோ அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 250 ரூபா வந்து கொடுத்துருக்குறாங்க. மீதம் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபா வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான சிலபஸும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற வீடியோக்கு கீழே அதுக்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.